ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன செய்ய போகிறோன்னா பானிபூரி செய்ய போகிறோம். ஆச்சி பானிபூரி செய்ய போகிறோம். நான் வந்து நேற்று டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிருக்கும்போது ஆச்சி பானிபூரி கிட்ட இருந்துச்சு. சரி, ஒரு டைம் வாங்கி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து 24 பிளேட்ஸ் இருக்குது, பானிபூரி பிளேட்ஸ். பாருங்கள், இது வந்து பானி தண்ணி செய்கிறதுக்கு பேஸ்ட்டு 30 கிராம் இருக்குது. இதில் வந்து 250 மில்லிலிட்டர் ஆஃப் வாட்டர் சேர்த்துக்கணும். இது வந்து ஸ்வீட் சட்னி 60 கிராம் இருக்குது. இது வந்து பொட்டேட்டோ ஸ்டஃபிங்க்கு மசாலா. பாருங்கள், இதை போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு வச்சாச்சு. வீட்லேயும் கொஞ்சம் இருந்து சேர்த்து பொரிச்சுக்கிட்டோம். பானி தண்ணி பேக்கெட்டை பிரித்து ஊற்றி இப்போ பாருங்கள், இதில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்வீட் சட்னியை ஓப்பன் பண்ணி இதில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொடுத்துருக்க பவுடரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பானி தண்ணி, ஸ்வீட் சட்னி, பொட்டேட்டோ ஸ்டஃபிங், பானிபூரி. பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்வீட் சட்னி ஊற்றிக்கலாம். பாருங்கள், பானி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.